ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு மூலிகை ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கற்பூரவள்ளி ரசத்தில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சளி, வறட்டு, இருமல், அஜீரண கோளாறு இது எல்லாத்தையும் குணப்படுத்தும். இப்போ வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 இலை எடுத்துருக்கு. மல்லி 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், 2 வரமிளகாய், 10 பல்லு சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வேக வச்சு எடுத்துருக்கு. அதே மாதிரி புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சிருக்கு. அது கூடயே தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கு, 2 வரமிளகாய், மல்லித்தலை, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு, சீரகம், வரமிளகாய், மல்லி இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் மாறிடுச்சு, இப்போ மாற்றிக்கலாம் ஒரு தட்டத்தில். அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கற்பூரவள்ளி இலையை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த சீரக மிளகு இது வறுத்ததோடு சேர்த்து நம்ம பொடி பண்ணிட்டு இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். அது ஆறதுக்குள்ள நம்ம தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அந்த சீரகம், மிளகு, மல்லி, மிளகாய் இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணதை வந்து அரைச்சி ஒரு பொடி மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். வந்து நம்ம பொடி பண்ணியாச்சு. இப்போ இதுவும் ஆறிடுச்சு நம்ம வதக்கி வச்சுருந்தது. இப்போ வந்து இதை நம்ம இதில் போட்டு அரைச்சிக்க போகிறோம் பேஸ்ட் மாதிரி. இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சிருந்த அந்த கலவையை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரையும் கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம், பூண்டு, மிளகாய் இதை ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சிருந்த ரசத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ நல்லா நுரக்கட்டிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டைம்ல ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நம்ம ஹெல்தியான கற்பூரவள்ளி ரசம்
ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கா? உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் பாய்.